அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் அருளி செய்த திருவருட்பாவிலே அருட்பெருஞ்சோதி அகவல் ஒரு பதிகம். அதற்கு திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் உரை விளக்கம் எழுதி வெளியிட்டிருந்தார்கள். தலைப்பு எண் 223 இயற்கை பொருண்மை. உபதலைப்பு எண் 7. அருட்பெருஞ்சோதி அகவல் வரிகள் 1399 1400. களைப்பற கிடைத்த கருணை நீரே இளைப்பற வாய்த்தவின் சுவையுணவே. ஒருவன் இவ்வுலகில் வாழ்வதற்கு உயிர்காற்றுக்கு அடுத்தபடியாக நீரும் அடுத்து சோறும் வேண்டியுள்ளன. உயிர்காற்று இயல்பாகவே இந்த நில உலக மேற்பரப்பில் எங்கும் பரவி நின்று தானாகவே உயிர்களுக்கு பயன்பட்டு வருகின்றது. ஆனால் தண்ணீர் உலகில் எங்கும் எளிதில் கிடைக்கும்படி திருவருளால் நீர்நிலைகளை இயற்கை அமைத்துள்ளது. மனிதன் எளிதில் பெற்று விடாய் தீர்த்து கொள்ளலாம். இதற்கு மேல் சோறு அல்லது உணவு சிறிது முயன்று பெற வேண்டியதாயிருக்கின்றது. முயன்று பெற்ற உணவை உண்டு வாழ்வது நன்று. அப்படி முயல முடியாதவர்களுக்கு முடிந்தவன் உதவுதல் கடமை. ஒருவன் உணவில்லாமல் பல நாள் உயிர் வாழ முடியும். தண்ணீர் இல்லாது 1-2 தினம் இருந்து வாழலாம். ஆனால் காற்றில்லாது அதிக நேரம் இருக்க முடியாது. ஆதலின் காற்றை மட்டும் தடைபடாது வழங்கி கொண்டுள்ளார் நம்பதி. கருணைவான் சுரந்து தண்ணீரை நன்னீரை பருகக் கொடுத்து நம் சோர்வை போக்குகின்றார் நம்பதி. நற்சுவை உணவை நாம் பெற வழங்கி நாம் இளைத்திடாவண்ணம் தழைத்தெழச் செய்கின்றார். உலகில் மக்கள் வாழ உண்டியும் நீரும் தேவை. கடவுள் கருணையால் கிடைக்கச் செய்துள்ளார். இவன் இந்த உண்டியால் மட்டும் மனிதன் மேன்மை அடைந்திட முடியாது. மனத்தின் உள்ளொளியாய் இருக்கின்ற கடவுள் கருணை அல்லது தயா ஓர்மையாகவே கண்டுகொள்ளப்படுகின்றது. அதனை பரோபகாரச் செயல் மூலம் வெளிப்படுத்தும் போது உள்ளத்தில் அத்தயாசக்தி அல்லது அருள் அனுபவம் உண்டாகின்றது. இவ்வருள் அனுபவம் அகத்தில் பெருக பெருக உயிரிலும் உடலிலும் களைப்பும் இளைப்பும் குறைந்து ஒழிய ஜீவகளையும் தெளிவும் ஏற்படுகின்றன. இவற்றால் மாயப்பசி தாகம் முதலியன மறையும். ஆகவே உலகில் புறத்தே கிடைக்கப்பெறுகின்ற நீராலும் சோறாலும் அப்போதைக்கு விடாயும் பசியும் நீங்க பெற்று நன்கு விளங்க முடிகின்றது. இதற்கு மேல் அகத்தே கிடைக்கப்பெறும் நம் அருட்ஜோதிபதியால் கருணை நன்னீரும் அருட்சுவை அமுதும் பெற்று பசிதாகமற்று அருள் செயலோடு என்றும் வாழலாகும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு